நான் என்ன படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேன். யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு புரியாது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா ரிங்டோன் செட் பண்ணியிருப்பாங்க. அது ஆடியோ ரிங்டோன் தான் செட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம எப்படி வீடியோ ரிங்டோன் செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாஃப்ட்வேர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் VYNG அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகிடும். இந்த சாஃப்ட்வேருக்கு 4.5 ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த சாஃப்ட்வேர் நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதனால் ஸ்டேட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உங்களுக்கு ஸ்டோரேஜ் பர்மிஷன் அந்த மாதிரி கேட்கும். கிளிக் பண்ணிட்டு கெட் ஸ்டார்ட்னு கொடுத்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே போயிடும். போனால் உங்கள் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணணும். வெரிஃபிகேஷன் ஆனால் சாஃப்ட்வேருக்குள்ளே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரிங்டோன் செட் பண்ணுறது, செகண்ட் வந்து என்னென்ன ட்ரெண்டிங் ரிங்டோனில் இருக்கும், தேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒன்று வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதா இருந்தால் அந்த இது இருக்கும் உங்கள் கேலரியிலேருந்து, அல்லது நீங்கள் ஏதோ ஒன்று ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தால். தேர்டு வந்து நீங்களாம் சர்ச் பண்ணி எடுத்துக்கிறது. ஃபோர்த்து உங்கள் ப்ரொஃபைல் இருக்கும், நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணதான் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரொஃபைலில் போய் நீங்கள் ஏதோ ஒரு இது தேர்றதா இருந்தால் தெரில. இப்போ நான் வந்து தலை நடிக்கிறேன். இப்போ ரிங்டோன் வந்துட்டுருக்கு. இப்போ நான் ஏதோ ஒரு வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வீடியோ தான். இது நான் கீழே பார்த்தீங்கன்னா கால் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யுவர் ரிங்டோன் அப்படிங்கிற மை ரிங்டோன் மொத்தமாக செட் உங்கள்கிட்ட இருக்கிற மொத்த பீப்புளுக்கும் ஒரே டைமில் கூட நீங்கள் இந்த ரிங்டோன் செட் பண்ணலாம். அப்படி இல்லைனா எனக்கு இந்த பர்சனுக்கு ஒரு ரிங்டோன் வேணும் அப்படிங்கும்போது கீழே உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும். அதில் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தனித்தனி கான்டாக்டுக்கு செட் ஆகிடும். இப்போ இதிலே டெஸ்டிங் இருக்கும், பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே கிளிக் பண்ணதுனால திரும்பி லோடாது. நான் வேறு எதுவும் எடுக்கலாம். இது ஒரு வீடியோ தான். ரைட் சிம்பிள் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண மை ரிங்டோனுங்கிற செட் பண்ணுறேன். செட் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கால் அது வந்து அது எப்படி வரும் டெஸ்ட் பண்ணுறேன். டெஸ்ட் கால் கிளிக் பண்ணிங்கன்னா அது எப்படி வரும்னு உங்களுக்கு காமிச்சிடும். இதுக்கு நெட்டு தேவையில்லாம் நீங்கள் ஆஃப்லைன்லேயே கூட உங்களுக்கு கால் வந்தால் இந்த வீடியோ ஓடும். ஆன்லைனில் தான் நல்ல சாஃப்ட்வேர், ஆஃப்லைன் சாஃப்ட்வேர். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் எடுத்து நீங்கள் ரிங்டோனை செட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒன்று வீடியோ கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணி அந்த வீடியோ கூட நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.